பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர் தமிழ் குர்ஆன் பாகம் 2 வசனம் 75 to 78. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால். அவர்கள் இஸ்ரவேலர்கள் உங்களை நம்புவார்கள் என்று ஆசைப்படுகிறீர்களா? அவர்களின் ஒரு பகுதியினர் அல்லாஹ்வின் வார்த்தைகளை செவியேற்று விளங்கிய பின் அறிந்து கொண்டே அதை மாற்றிவிட்டனர். நம்பிக்கை கொண்டோரை காணும்போது நம்பிக்கை கொண்டுள்ளோம் என கூறுகின்றனர். அவர்களில் ஒருவர் மற்றவருடன் தனியாக இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு அருளியதை அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு கூறுவதால் உங்கள் இறைவனிடம் உங்களுக்கு எதிராக அவர்கள் வாதிடுவார்களே, விளங்க மாட்டீர்களா என்று கேட்கின்றனர். அவர்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் அறிகிறான் என்பதை அறிய மாட்டீர்களா? அவர்களில் எழுத்தறிவற்றோரும் உள்ளனர். அவர்கள் பொய்களை தவிர வேதத்தை அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கற்பனையே செய்கின்றனர். அல் குர்ஆன்.